ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சில்கி அண்ட் ஹெல்த்தி ஹேருக்கு வந்துட்டு நம்ம ஹோம்மேட் ஹெர்பல் கண்டிஷ்னர் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலையை பறிச்சுப்போம். அதில் நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை ஊற்றி நல்லா ஃபைனாக இப்படி அரைச்சிப்போம். அரைச்ச இந்த விழுதை வந்துட்டு இப்போ நம்ம தலையில் தடவுவோம். ஆக்சுவலாக நான் தலை குளிச்சுட்டு ஈர தலையில் கொண்டு வந்திருக்கேன். இதை நம்ம வந்துட்டு பாத்ரூமில் இருக்கும்போதே செஞ்சுக்கலாம். முன்னாடியே அரைச்சி கொண்டு போயிட்டு நம்ம ஒரு எண்ணெய் ஷாம்பூ சீயக்காயோ எதை போட்டு குளிக்கிறோமோ குளித்து முடிச்சுட்டு நல்லா தலையை அலசிட்டு அப்புறம் இதை தடவிட்டு கொஞ்சம் நேரம் கொண்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம உடம்புலாம் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊறிடும். அவ்வளோ ஊறினாலே போதுமானது. ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம தலையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் குழன்னு தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணோன்னாலுமே சரியாக போயிடும். வச்சுட்டு வந்ததும் கொஞ்சம் திப்பியாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு சிக்கு உடச்சோனாலுமே மொத்தம் கொட்டிடும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், நல்லா சில்கியாக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற கண்டிஷ்னரே போடலான்னு யோசிக்கலாம். அதை விட இது கொஞ்சம் ஹெல்த்தின்றதுனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஹேர் ஃபாலும் ரொம்ப இல்லை பாருங்கள்.